இரண்டாம் உலக யுத்த காலத்தில் உத்தமபுத்திரன் முதல் தடவையாக வெளிவந்தது. மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த இந்த படத்தில் ஜோடியாக நடித்தவர்கள் PU சின்னப்பா, MV ராஜம்மா ஆகியோர். தமிழில் இதே உத்தமபுத்திரன் சில வருடங்கள் கழித்து MGR நடிப்பில் வெளிவருவதாக இருந்தது. ஆனால் ஸ்ரீதர் சார்ந்திருந்த வீனஸ் பிக்சர்ஸ் முந்திக்கொண்டு சிவாஜி பத்மினி ஜோடியை கொண்டு 1958 இரண்டாவது உத்தமபுத்திரனை வெளியிட்டது. இந்த உத்தமபுத்திரன் பாணி படங்களுக்கு அடிப்படையாக அமைந்தது அலெக்சாண்டர் டூமா எழுதிய தி மேன் இன் தி அயர்ன் மாஸ்க் என்ற பிரெஞ்சு நாவல் ஆகும். இந்த நாவலை அதே பெயரில் எட்வர்ட் ஸ்மால் விறுவிறுப்பான கத்திச்சண்டை சினிமாவாக மாற்றியிருந்தார். இந்த மூலத்திலிருந்தே நமது உத்தமபுத்திரன்கள் பிறந்து கொண்டிருந்தார்கள். ஒரு ராஜா, அவனுக்கு பிறக்கும் இரட்டை பிள்ளைகளில் ஒருவன் கபடம் நிறைந்த மந்திரியால் உருப்படாதவனாக வளர்க்கப்படுகின்றான். இன்னொருவனோ ராஜ விசுவாசம் உள்ள சேவகன் ஒருவனால் வீர தீர சன்மார்க்க சீலனாக காட்டில் வளர்க்கப்படுகிறான். ஆள்மாறாட்ட குளப்படிகளின் பின் இறுதியில் கெட்டவர்கள் தோல்வியடைகிறார்கள், நல்லவன் அரசனாகிறான். இதே உத்தமபுத்திரன் பாணி திரைக்கதை அமைப்பு என்பது தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் ஒரு தொடர்கதை. தேவைப்படும் போது எங்க வீட்டு பிள்ளையாக, குடியிருந்த கோயிலாக வடிவமெடுப்பது உண்டு. இந்த வகை கதையை தற்போதைய நாட்டு நிகழ்வுகளுடன் இணைத்து எள்ளல் தொனியுடன் மிக அண்மையில் சிம்பு புலித்தேவன் கூட ஒரு திரைப்படமாக ஆக்கியிருந்தார். நடிகர் வடிவேலு அவர்களின் உச்சத்தில் அமர்த்திய அந்த திரைப்படத்தின் பெயர் இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி. சிவாஜி கணேசன், பத்மினி, தங்கவேலு, கண்ணாம்பா, MK ராதா ஆகியோர் நடித்த உத்தமபுத்திரன் படத்தை இயக்கியவர் T. பிரகாஷ் ராவ் அவர்கள். படத்தின் வசனங்களை ஸ்ரீதர் அவர்கள் எழுதியிருந்தார். இந்த படத்தின் இசையமைப்பாளர் G. ராமநாதன் அவர்கள். கானடா ராகத்தில் அமைந்த இந்த இனிமையான பாடலை TM சௌந்தரராஜன், ஜிக்கி ஆகியோர் பாடுகின்றனர். முல்லை மலர் மேலே மைக்கும் வந்து போலே, முல்லை மலர் மேலே மைக்கும் வந்து போவாடுதுங்கள் கண்காலே, உள்ளம் உறவாடுதுங்கள் கண்காலே, முல்லை மலர் மேலே மைக்கும் வந்து போலே. துளி அலை மேலே துள்ளும் கயல் போலே, வெள்ளி அலை மேலே துள்ளும் கயல் போலே, அள்ளி விழித்தாவ கண்டேன் என் மேலே, அள்ளி விழித்தாவ கண்டேன் என் மேலே, முல்லை மலர் மேலே மைக்கு வந்து போலே. அண்ணனடை பயில கண்டேன் ஆதையினாலே, அண்ணனடை பயில கண்டேன் ஆதையினாலே, முல்லை மலர் மேலே மைக்கும் வந்து போலே. போலே எங்கள் மனம் ஆடுகிறது இன்பத்தினாலே.
எந்த முன்னாலே செம்பவழம் நெருங்க கண்டேன் என் மனம் போலே செம்பவழம் நெருங்க கண்டேன் என் மனம் போலே மலர்ந்தே வந்து போலே உள்ளம் உறவாடும் அன்பாலே மலர்ந்தே வைக்கும் வந்து போலே தேவர் பிலிம்ஸ் தனக்கே உரிய சில அம்சங்களுடன் நாய் குதிரை என்பவற்றின் சாகச செயல்களுடன் 1957 ஒரு திரைப்படத்தை வெளியிட்டது. கொடியவர்களிடம் கொள்ளையடித்து ஏழைகளுக்கு வாரி வழங்கும் இந்த ரொபின்ஹுட் பாணி படத்தின் பெயர் நீலமலை திருடன். எம்.ஏ. திருமுகம் அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருந்தார். மருதப்பன் நாகப்பன் என்ற 2 சகோதரர்கள். மூத்தவன் நல்லவன், இளையவன் கெட்டவன். இளையவனின் துர்நடத்தைகளை தட்டி கேட்க முயன்ற மூத்தவன் தாக்கப்படுகின்றான். உயிருக்கு அஞ்சிய அவன் தன் ஆண் குழந்தையோடு தப்பிச் செல்கின்றான். வெளியூரில் வசிக்கும் தங்கையிடம் குழந்தையை ஒப்படைத்துவிட்டு கெட்டவனான தம்பி நாகப்பனை ஒழிக்க திட்டம் போடும் ஒரு கூட்டத்துடன் இணைந்து கொள்கின்றான். அங்கு அவனுடைய பெயர் நீலமலை திருடன். இந்த படத்தின் கதாநாயகனாக நடித்தவர் ரஞ்சன் அவர்கள். நிஜமாகவே நடிப்புக்கு அப்பாலும் எம்ஜிஆரும் ரஞ்சனும் மோதிக்கொண்ட நடிகர்கள் எனவும், ரஞ்சன் சொந்தமாகவே அந்த காலத்தில் விமானம் வைத்திருந்த நடிகர் எனவும் பத்திரிகைகளில் அப்போதெல்லாம் செய்திகள் வெளிவந்தன. ஜெமினி நிறுவனத்தின் தயாரிப்பான சந்திரலேகாவின் கதாநாயகனாக நடித்து புகழ்பெற்ற ரஞ்சன் நீண்ட காலத்துக்கு பிறகு நடித்த தமிழ் படம் இது. பாலையா, வீரப்பா, தங்கவேலு, அஞ்சலி தேவி, கண்ணாம்பா, ஈவி சரோஜா ஆகியோரும் இந்த படத்தில் நடித்தனர். இந்த படத்தின் இசையமைப்பாளர் கே.வி. மகாதேவன் அவர்கள். தேவர் பிலிம்ஸின் ஆஸ்தான இசையமைப்பாளராக நீண்ட காலம் கே.வி. மகாதேவன் அவர்களே இருந்து வந்தார். அவருடைய இசையமைப்பில் ஜிக்கி குழுவினர் பாடிய ஓர் இனிமையான பாடல் இது. கதாநாயகியர் தம் தோழிகளுடன் ஆடிப்பாடும் ஓர் மரபு இன்று வரை தமிழ் சினிமாவில் தொடர்ந்து இடம்பெறுகின்றது என்பதை இந்த இடத்தில் நாம் நினைவு கொள்வோம். காணுதே தெளித்தமிழ் செம்மாந்து பாடிடுதே உள்ளம் கொள்ளை போகுதே உண்மை இன்பம் காணுதே தெளித்தமிழ் செம்மாந்து பாடிடுதே காணுதே தெளித்தமிழ் செம்மாந்து பாடிடுதே உள்ளம் கொள்ளை போகுதே உண்மை இன்பம் காணுதே தெளித்தமிழ் செம்மாந்து பாடிடுதே
பாடிடுதே உள்ளம் கொள்ளை போகுதே உண்மை இன்பம் காணுதே